ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் வெல்வம் தமிழா. நேற்று செய்ய வேண்டியதை இன்று செய்தால் அவன் சோம்பேறி, இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் அவன் சுறுசுறுப்பாளன், நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்து முடித்தால் அவன் வெற்றியாளன். நாம் நம் முயற்சியை கைவிடாமல் உழைத்து கொண்டிருந்தால் நாளைய வெற்றியாளர்களாக நாம் இருப்போம். நண்பர்களே, நீங்கள் ஆல்ரெடி டிஎன்பிசியில் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்க லெஜெண்டாக இருந்தாலும் சரி, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிற நியூ கமர்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் டிஎன்பிசி ப்ரிப்ரேஷனை கைவிடாமல் டச்லேயே வச்சுருக்க நாங்கள் உங்களுக்காக ரெகுலரான சண்டே வீக்லி டெஸ்ட் சீரியஸை ஸ்டார்ட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதுக்காக ஒன்றும் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு டெலகிராமில் போயிட்டு இந்த லிங்க்கில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருந்தால் போதும். நாங்கள் டெய்லி ரெகுலராக உங்களுக்கான சிலபஸை அப்டேட் பண்ணிடுவோம். நீங்கள் ஜஸ்ட் ஒன்ஸ் அதை ரிவைஸ் பண்ணிவிட்டு அந்த டெஸ்ட்டை நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு உங்களுக்காக ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, சயின்ஸ் ஃபஸ்ட்டு இந்த டெஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். போக போக எல்லா சப்ஜெக்ட்ஸையும் இன்க்ளூட் பண்ணி உங்களுக்கான டெஸ்ட் சீரியஸை கொண்டு வந்துடுவோம். நீங்கள் ஜஸ்ட்டு போயிட்டு இந்த டெஸ்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கற்பாறைகள் பல கஷ்டங்களை பொறுத்து கொள்கிறது, ஏனென்றால் அதற்கு தெரியும் பல கஷ்டங்களை தாண்டினால் ஒரு நாள் அது பூஜிக்கப்படுவோம் என்று. அதுபோல நாமும் பல இன்னல்களை பொறுத்து கொள்வோம். நாமும் ஒரு நாள் வெற்றி என்னும் இலக்கை அடைந்து மாபெரும் வெற்றியாளனாக விடாமுயற்சியோடு போராடுவோம் நண்பர்களே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இனி ரெகுலராக சண்டே வீக்கெண்ட் டெஸ்ட்டில் உங்களை ரெகுலராக சந்திப்போம். கீப் டச் ஆன் டிஎன்பிசி ப்ரிப்பரேஷன் அண்ட் டோன்ட் லூஸ் யுவர் ஹோப். டெலகிராம் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அஸ் ஃப்ரெண்ட்ஸ்.